உயிர்களை இழந்தது போதும், உறவுகள் அழுந்தது போதும், அன்பே என்றும் தீர்வாகும். வணக்கம் மக்களே, இது உங்கள் ஆலப்புறம் தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, மூணாவது தேயிலை தொழில் தொழிலாளர்கள் இறப்பை பற்றி தான் பேச போகிறோம். இவங்க வந்து 1950க்கு முன்னாடியே அங்கே குழப்பு தேடி திருநெல்வேலி மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அங்கே வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து 4 தலைமுறையாக அங்கே தான் வாழ்ந்துட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததில்லை. இப்போ நான் அவங்க எப்படி இறந்தாங்கிற விஷயத்த நான் சொல்ல போகிறேன். அவங்க எப்பவும் போல் சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. ஒரு 10:30 மணி அளவில் மழை 5 நாளாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது. பவர் கட் வேறு 5 நாளாக இருக்குது. பவர் கட் 5 நாளாக இருக்குது, மழையும் பெஞ்சிட்டே இருக்குது. நைட்டு தண்ணி அதிகமாக வர சவுண்டு கேட்டிருக்கு. அப்போது வந்து தண்ணி தானே வருது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தூங்கியிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பாறையோட சுனாமி மாதிரி அப்படியே வீட்டை வந்து அடிச்சிட்டான். அதில் வீட்டில் படுத்திருந்தவங்களை கட்டில் மேலே உள்ளவங்களாம் அப்படியே புரட்டி போட்டு அப்படியே மூடிச்சிட்டான். மூடினதில் ஃபஸ்ட்டு தண்ணி அடித்ததில் ஒரு 2-3 ஃபேமிலி அந்த தண்ணியோட ஓரமாக போயிட்டாங்க. போயிட்டு ஒரு ஃபேமிலி என்ன பண்ணிருக்காங்கன்னா, வீட்டு ஓட்டை உடச்சி மேலே வந்துட்டாங்க. அப்படி காப்பாற்றப்பட்டவங்க 11 பேர். ஒரு அரை மணி நேரத்துக்கு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு சவுண்டும் கேட்கல. இதில் இறந்தவங்க வந்து 83 பேர், காப்பாற்றப்பட்டவங்க வந்து 11 பேர். அதில் வந்து 17 பேர் குழந்தைங்கன்னா ஸ்கூல் போகிற பொண்ணுங்க பசங்க அவங்க. அடுத்து 6 பேர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இறந்துருக்காங்க. இதில் வந்து இந்த இறந்தவங்களுக்கு கவர்மெண்ட் என்ன செஞ்சுருக்குன்னா, கேரளா கவர்மெண்ட் ஒருத்தவங்களுக்கு 5 லட்சம், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 லட்சம் கொடுத்துருக்கு. மோடி அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 2 லட்சம் கொடுத்துருக்காங்க. அடுத்து கேரளா கவர்மெண்டோட எம்எல்ஏ வந்து 3 லட்சம் அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இந்த இறந்தவங்களை பார்க்கறதுக்காண்டி இவங்க இறந்தவங்களில் முக்கால்வாசி உள்ளவங்க சொந்த பந்தங்கள் வந்து கயத்தாரில் இருக்காங்க. கயத்தாரில் உள்ளவங்க வந்து இவங்க இறந்த இதுக்கு போகணும்ல, அதுக்கு எப்படி போகணும் அவங்களுக்கு தெரியல. அதுக்கு வந்து அமைச்சர் கடம்பூர் ராஜ் அவர் வந்து அவர் சொந்த செலவில் 3 லட்சம் ரெடி பண்ணி அவங்க கையில் கொடுத்து பாஸ் ரெடி பண்ணி அவங்களை அனுப்பியிருக்காரு. மீட்பு பண்ணி போயிட்டு தான் இருக்குது. அதாவது நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட பாடிஸ் எப்படின்னா, அவங்க யாரும் நம்ம கண்டுபிடிக்க முடியுது. இன்றைக்கி கண்டுபிடிக்கப்பட்ட பாடிஸ் அப்படி இல்லை. அவங்க யாரும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அந்தளவுக்கு மூஞ்சி சிதைந்து கை கால்கள் தனித்தனியாக தான் கிடச்சிருக்கு. அடுத்து அந்த தண்ணியில் அடிக்கப்பட்டு ஒரு 6 பேர் மட்டும் 6 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆற்றுலேருந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த 2020 மக்கள் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்கன்னு தெரில. இந்த இறந்தவங்க குடும்பத்துக்கு கவர்மெண்ட் மேலும் உதவிகள் செய்யணும். நன்றி. பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு, அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா, காத்தோட வாசம் காடெல்ல பாசம், ஊத்தாட்டம் உரப்பே உருதையா, சால் சாப்பு வேணா